जय माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीर वनचारी यमुनतीर वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. சோ நேத்திக்கு நம்ம வந்து முதல் அத்தியாயம் பார்த்தோம். அந்த அத்தியாயத்தோட தலைப்பு யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. முதல் அத்தியாயத்தோட தலைப்பு பக்தி யோகம் மாதாஜி. பக்தி யோகம் அர்ஜுன விஷாத யோகம். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. அர்ஜுன விஷாத யோகம். யோகம்னாலே பக்தனையும் பகவானையும் கனெக்ட் பண்ற எந்த ஒரு செயலும் யோகம் நம்ம பாக்குறோம். விஷாத அப்படின்னாக்கா சமஸ்கிருதத்துல கவலைன்னு பேரு. சோ அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனனோட அந்த கவலையாகப்பட்டது எப்படி பகவானோட கனெக்ட் பண்ணுச்சு அப்படின்றத நேற்று நம்ம பார்த்தோம். 5 காரணங்கள் சொல்லி அவர் போரிட மாட்டேன்னு சொன்னாரு. சோ நம்மளுடைய பிரபுபாதர் அவருக்கு அந்த அத்தியாயத்துக்கு கொடுத்த தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ இன்னைக்கு நம்ம 2வது அத்தியாயம் பார்க்க போகின்றோம். இந்த அத்தியாயத்தோட பெயர் கீதையின் உட்பொருட் சுருக்கம், அதாவது கீதையின் சாராம்சம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ இதுல வந்து நம்ம ஆத்மாவை பற்றிய ஞானத்தை பகவான் நமக்கு கொடுக்க போகின்றார். அது மட்டுமல்ல, அந்த 5 காரணங்களை சொல்லி நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்றாரு இல்லையா அர்ஜுனன், அதற்காக அவர் வந்து ரேஷனலைசேஷன் ஒன்னொன்னுத்துக்கும் வந்து நீ அந்த மாதிரி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவர் சொன்ன 5 காரணங்களுக்கும் விளக்கம் கொடுத்து பகவான் வந்து அவரை மோட்டிவேட் பண்ண போறாரு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இன்னையோட செஷன் போயிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं तथादि स्वपदान्विहं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं संसजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते
कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरीत्विषे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण हिताय च जगत्ताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्यति नामिनी। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. நம்ம கீதா மகாத்மியம், அதாவது கீதையை படிக்கிறதுனுடைய பலன்களை பத்தி நம்ம பார்த்தோம். நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. தினமும் நம்ம வந்து ஒரு ஒரு அத்தியாயத்தோட அந்த பலன்களை புரிந்து கொண்டு நம்ம படித்தோம்னா இன்னும் நல்லா இருக்கும். சோ கீதை மகாத்மியத்தோட முதல் அத்தியாயத்தோடையும் இரண்டாவது அத்தியாயத்தோடும் பலன்களை மாதாஜி வாசிச்சாங்க. சோ நம்ம அந்த கீதையோட ஈவன் ஒரு வரிய கேட்டதை அந்த ஸ்மரணம் பண்ணதுனால அந்த கிளிக்கு வந்து எப்படி முக்தி கிடைத்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒருத்தவங்க விலை மாதுவாகவே இருந்தாலும் அவர்கள் செய்த அந்த இது வந்து அந்த கிளி சொன்னதை கேட்டதோட பலன், ஏதாவது நான் நல்லது பண்ணியிருந்தா அது அந்த அந்த எருதுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு, காலைக்கு போய் சேரட்டும்னு அவங்க வேண்டாங்க. அதோட பலன் அவருக்கு வந்து அவர்கள் செய்த பாவம் எல்லாம் ஒழிந்து அவர் சிறந்த பக்தரா மாறுறாரு அப்படின்றத பார்க்கணும். சோ இது பகவானுடைய வாணி, பகவான் கிட்ட இருந்து வந்த அந்த சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்தது. சோ நம்ம வந்து ஸ்ரத்தையோட அதை கேட்கணும்னு பார்த்தோம். சோ நேத்துக்கு அத்தியாயத்தோட சுருக்கம் பார்த்துடலாம். சோ நேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் வந்து கேட்கிறார், குருக்ஷேத்திர போர்க்களம் தர்மக்ஷேத்திரம், அது தர்மம் மட்டுமே நிலைநாட்டப்படும். சோ அங்க வந்து கௌரவர்கள் அனைவருமே வந்து அந்த கௌரவரோட இதுதான். ஆனா இங்க வந்து அவர் என்ன பண்றார், எனது மகன்களும் துரியோதனன் சார்பா இருக்கக்கூடிய எனது மகன்களும் பாண்டுவோட புத்திரர்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னு அவர் கேட்க, அதற்கு சஞ்சயன் வந்து பதில் சொல்றாங்க. சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னா மகாபாரத போர்ல 10வது நாள்ல பீஷ்மர் வீழ்த்தப்படுகின்றார். அப்பவே தெரிஞ்சிச்சு அவர்களுக்கு. சோ கௌரவர்கள் வந்து வெற்றி பெற போவதில்லை அப்படின்றதுனால அந்த போர்க்களத்தை விட்டு சஞ்சயன் வந்து காரியதரிசி திருதராஷ்டிரரோட சோ போர்க்களத்தை விட்டு வந்துட்டு திருதராஷ்டிரன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அவருக்கு அது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னாக்கா, அவர் வியாசதேவருடைய சிஷ்யர், அவருடைய குரு கிட்ட இருந்து கிடைத்த அந்த பலன் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நடந்தது அவரால் பார்த்து அப்படியே நிதர்சனமாக சொல்ல முடியும். சோ அவர் சொல்றார் என்ன நடந்துச்சு அப்படின்னு மகாபாரத போர்க்களத்தில். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் அவருடைய பயத்தை வாய்ச்சவிடாலாக அவர் வந்து என்ன பண்றாரு, எக்ஸ்பிரஸ் பண்றாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். நேத்தியோட அத்தியாயத்துல இருந்து நமக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துரியோதனன் பீஷ்மரே வந்து மூத்தவராக இருந்தாலும் அவர் பீஷ்மர் அணுகல. துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியரை வந்து அணுகிறாரு. இதுல இருந்து அவர் வந்து பார்த்தா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, நிறைய அந்த அரசியல் தந்திரம் தெரிந்தவர், குட் பொலிட்டீஷியன் இல்லையா. ஏன் அப்படின்னாக்கா, ஒண்ணு வந்து பீஷ்மதேவர் ஆல்ரெடி வாக்கு எடுத்துட்டார், சூளுரைத்துட்டார், என்னுடைய பாண்டவர்களை நான் எதுவும் செய்ய மாட்டேன்ட்டு. அப்போ அவர் அப்ரோச் பண்ணி அவருக்கு எந்த பலனும் கிடையாது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல பிராமணர்களுக்கு வந்து மரியாதை தரணும், அது மட்டும் இல்லாம குருவும் கூட. அதனால துரியோதனன் முதல்ல துரோணாச்சாரியார் தான் அணுகிறார். அதுல இருந்து அவர் வந்து ஒரு சிறந்த அரசியல்வாதி அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது சங்கு நாதங்கள் முழங்குகின்றது. அந்த பாண்டவர்களோட சங்கு நாதங்கள் முழங்கும் போது மட்டும்தான் நமக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. கௌரவர்களுடைய அந்த இதயங்கள் நொறுங்குற அளவுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்து அர்ஜுனன் வந்து சொல்றார், 2 படைகளுக்கு நடுவுல என்னுடைய ரதத்தை கொண்டு செலுத்து கிருஷ்ணா, நான் பாக்குறேன் யார் வந்திருக்காங்கன்னு பாக்குறேன், என் கூட சண்டை போட அப்படின்னு சொல்றார். சோ அங்க ஒரு சின்ன கர்வம். சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்வம் இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2 சைட்ல இருக்கவங்களை பார்த்துட்டு 5 காரணங்களை சொல்லி அர்ஜுன் போரிடம் மறுக்கின்றார். இதுதான் வந்து நேத்திக்கு அத்தியாயத்துல நம்ம பாக்குறோம். சோ அந்த அர்ஜுனன் வெற்றி பெறுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது அது வந்து தர்மக்ஷேத்திரம், அந்த குருக்ஷேத்திரம், அந்த களம் வந்து பாத்தீங்கன்னா தர்மங்கள் நிலைநாட்டப்பட்டது. கோடான கோடி வருடங்களுக்கு முன்பாக அங்க நிறைய யாகங்கள் செய்து தர்மம் நிலைநாட்டுவதற்காக அந்த இடம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதனாலதான் வந்து கிருஷ்ணர் அந்த இடத்தை இது பண்ணாங்க. சோ தட் அதர்மம் வந்து நிலைநாட்டப்படாது, தர்மமே நிலைநாட்டப்படுறதுக்காக. சோ தர்மக்ஷேத்திரம், தெய்வீகமான தேர், அக்னி பகவான் கொடுத்தது, நல்ல திவ்யமான அந்த தேர். சோ அது வந்து எல்லா இடத்துலயும் சுத்தி வந்து சண்டை போட முடியும். சோ தெய்வீகமான தேர் அர்ஜுனனுக்காக அக்னி தேவர் கொடுத்தது. அந்த கொடியில நம்ம பார்த்தோம் ஹனுமனுடைய அந்த இது இருந்துச்சு,
எதெல்லாம் நடக்காதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதை கூட நடத்தி காட்டக்கூடிய வல்லமை ஹனுமனுக்கு இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு சிறந்த ராம பக்தர். அவருடைய திருநாமம் ஸ்ரீ ராமபிரானோட திருநாமம் வந்து நடத்தாத விஷயத்தையும் நடத்தி வைக்கக்கூடிய பலன் கொண்டது. அதனால அந்த கபித்வஜ அந்த கொடியில வந்து ஹனுமனுடைய அந்த படம் இருந்தது. சங்க நாட்ட அப்படின்னாக்கா அந்த சங்கொலிகள் கௌரவர்கள் சைட்ல இருக்கும்போது அதோட டிஸ்கிரிப்ஷன் எதுவும் இல்லை. பட் பாண்டவர்கள் சைடுல உள்ள இருக்கும்போது பாத்தீங்கன்னா எதிராளிகளோட அந்த இதயம் கூட நொறுங்கி போயிடுது. அவ்வளவு ஒரு திவ்யமானது சங்கநாதம். அந்த காண்டீபம் வந்து பாத்தீங்கன்னா பசுபதாஸ்திரம். சோ சிவபெருமான் வந்து அர்ஜுனனுக்கு கொடுத்த அந்த வில். சோ அதனால அது ஒரு திவ்யமான ஒண்ணு. டக்கு ஜீவித்த அப்படின்னாக்கா துரியோதனன் வாய் தவறி துரோணாச்சாரியார் கிட்ட பேசும்போது எனக்காக உயிரை விடுவதற்கும் வந்திருக்கக்கூடிய போர் வீரர்களை பாருங்கன்னு அவரே சொல்லிடுறார். அவரே கமிட் பண்றார். டெக்த ஜீவித்த எனக்காக உயிரை விடக்கூட வந்துட்டாங்க போர் வீரர்கள் அப்படின்னு அவரே சொல்றார். அது மோட்சத ஏகாதசி. சோ ஒரு புண்ணியமான நாள். பாக்யலட்சுமி எங்க பகவான் இருக்கின்றாரோ அங்க லக்ஷ்மி இருப்பாங்க. பகவான் வந்து லக்ஷ்மி பதி. அதனால எப்பவும் அவருக்கு வெற்றி. ரிஷிகேஷர் புலன்களை கட்டுப்படுத்துபவர். எல்லா புலன்களுக்கும் அதிபதி பகவான். சோ அவர் இருக்கிற இடத்துலதான் வந்து வெற்றி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். 5 காரணங்களை கூறி போரிட மாட்டேன்னு சொன்னார் இல்லையா? இரக்கம், இன்பமின்மை, இது ஒரு பாவச் செயல், குடும்ப பாரம்பரியம் கெட்டொழியும், இருமனம். இது 5 காரணங்களை சொன்னார். அந்த 5 காரணங்களுக்கும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இன்னைக்கு வந்து செகண்ட் சாப்டர்ல ஆன்சர் பண்றாரு. சோ இரக்கம், நான் என்னுடைய மூதாதையர்கள், என்னுடைய சகோதரர்கள், அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் நான் கொள்றேன் அப்படின்றதுனால அவருக்கு வந்து ஒரு அதீதமான கருணை. ஆனா அது தேவையற்ற கருணை. பகவான் இங்க பாத்தீங்கன்னா கஸ்மித்தலாம் அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா நீ அவங்களை கொல்லல. இந்த உடல் வந்து அழியக்கூடிய ஒன்று, பெரிஷபிள். ஆனா இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா எட்டர்னல், நிலையான ஒன்று. சோ இது வந்து ஆத்மா, நான் உடல் அல்ல. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்ம தத்துவத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதன் மூலமாக இறக்கப்படுறார் இல்லையா, அதை வந்து டிஸ்ட்ராய் பண்றாங்க கிருஷ்ணன். அடுத்தது இன்பமின்மை. எனக்கு வந்து இந்த மாதிரி வெற்றி பெற்றாலும் அதுல எந்த ஒரு ருசியும் இல்ல, அதுல ஒரு இன்பம் கிடையாதுன்னு சொல்றாரு. ஏன்னா நான் சண்டை போட்டு வெற்றி அடைந்தால் அதை யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணணும். ஆனா எல்லாருமே இந்த போர்க்களத்துல கூடி இருக்கும்போது அவங்க இறந்துட்டாங்கன்னா நான் யார் இடத்துல வந்து ஷேர் பண்ண முடியும்? இதுல வந்து அதனால இதுல வந்து இன்பம் கிடையாதுன்னு அவர் கூற, அதற்கு பகவான் சொல்றார், இறந்து விட்டால் அந்த போர்க்களத்தில் ஒரு மாவீரன் இறந்து விட்டால் அவனுக்கு வந்து சொர்க்கலோகம் நிச்சயம். அவன் வெற்றி பெற்றால் அந்த நாட்டை பரிபாலனம் செய்யலாம். சோ ராஜ்யம் கிடைக்கும் அல்லது சொர்க்கம் செல்வான் அப்படின்னு சொல்றாரு. பாவச்செயல் அப்படின்னு சொல்றாரு. சோ பாவச்செயல், நீ வந்து சத்திரியன், உன்னுடைய கடமையை செய்வதற்கு வந்து அது பாவம் கிடையாது. சத்திரியன் என்ன பண்ணணும்? 4 வர்ணங்கள் இருக்கு இல்லையா? 4 வர்ணங்கள், 4 ஆசிரமம். பகவான் இந்த சமூகத்தை எடுத்து செல்வதற்காக இந்த வர்ணாசிரம தர்மத்தை நிலைநாட்டினார். சோ அந்த 4 வர்ணத்தவர்கள், பிராமணர் என்ன செய்யணும், சத்திரியன் என்ன செய்யணும் நமக்கு வகுக்கப்பட்டிருக்கு. சோ அதன்படி சத்திரியன் தர்மத்தை நிலைநாட்டணும். அப்ப அதுல வந்து ஒருத்தனை கொல்றது கூட வந்து பாவம் அல்ல. ஏன்னா அவன் வந்து அதர்மத்தை செய்யறான். அப்போ நம்ம தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவர்களை கொல்வது கூட பாவம் அல்ல. சோ பாவச் செயல் இல்ல. சோ ஆனா நம்மளுடைய கர்மாவை எப்படி செய்யும்? பக்தி பாவனையோட செய்யணும். பகவான் எனக்கு இட்ட கட்டளை இது, நான் ஒரு சத்திரியன், என்னுடைய தர்மம் இது, இதை நான் நிலைநாட்டுறேன். அதுல பற்றற்று நம்மளுடைய செயல்களை செய்யணும். சோ அதனால உனக்கு வந்து பாவம் வந்து சேராதுங்கிறார். அடுத்தது குடும்ப பாரம்பரியம் அழிந்தொழியும். சோ ஒரு பெண்கள் வந்து சமூகத்தில் வந்து போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அத்தனை அவையோர்கள் இருக்காங்க. எல்லா மூத்தவர்களும் இருக்காங்க. விதுரரை தவிர்த்து அனைவருமே வந்து துரியோதனனுக்காக வாய்மூடி இருக்காங்க. சோ அப்படிப்பட்ட சமூகம் இருக்கணுமா? அது வந்து வர்ணாசங்கரம். அதர்மம் இருக்கக்கூடிய அந்த இது வந்து அதை காட்டிலும் நீ வந்து போரிட வேண்டும். அந்த மாதிரியான ஒரு சமூகம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அதுதான் பாரம்பரியத்தை கெட்டொழித்து விடும் அப்படின்றாரு பகவான். பெண்கள் எப்போதுமே வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனா இங்க என்ன ஆச்சு? துச்சாதனன் வந்து துயிலுரிய துரியோதனன் அதை கூற அனைவரும் வாயடைத்து போயிருந்தாங்க இல்லையா? அந்த மாதிரியான வர்ணா சங்கரம், அதர்மம் வந்து அழிக்கப்பட வேண்டும். அதனால நீ அதை ஒழித்து ஒரு முன்மாதிரியாக இருக்கணும்னு சொல்றாரு. இருமனம், ஒரே கன்ஃபியூஷனா இருக்குன்னு சொல்றாரு. அப்பதான் வந்து என்ன சொல்றாரு அர்ஜுனன் பகவான் இடத்துல, நான் உங்ககிட்ட சரணடைந்த ஒரு சீடன். சோ அப்ப அவர் சொல்றார், உறுதியோட எனக்காக நீ செய்வதாக நினைத்து உன்னுடைய கர்மத்தை செய் கிருஷ்ணா, அர்ஜுனான்னு சொல்றார் பகவான். சோ நம்ம நேத்தைக்கு சாப்டருக்கும் இன்னையோட சாப்டருக்கும் இருக்க அந்த கனெக்ஷன் பார்த்துடலாம். சோ நேத்தைய சாப்டர்ல சஞ்சயன் வந்து சொல்றாங்க திருதராஷ்டிரர் கிட்ட, சண்டை போட மாட்டேன்னு. அர்ஜுனன் வந்து ஆஹ் மனம் நெகிழ்ந்து அமர்ந்து விடுகின்றார். அதை கேட்ட உடனே திருதராஷ்டிரர் ஒரு சின்ன ஒரு
ஒரு ஒரு சந்தோஷம். ஆனா உடனே என்ன சொல்றாரு, இருப்பா சந்தோஷப்படாத. அப்பதான் வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றார், இல்ல நீ அந்த 5 காரணங்களுக்கும் ஒரு ஆஹ் நியாயத்தை சொல்லி அவரை தூண்டு விடுகின்றார். எப்படி வந்து அடுத்து ஆஹ் போர் புரியணும் அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்றார் கிருஷ்ணர் அப்படின்றத அர்ஜுனன் ஐ மீன் சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர் சொல்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது. அர்ஜுனனுடைய அந்த இருமனம் 10 ஸ்லோகங்கள் வரைக்கும் அவருடைய அந்த இருமனம் கன்ஃபியூஷனான ஸ்டேட்ல இருக்கார். பகவான் வந்து உடல் மற்றும் ஆன்மாவை பற்றின ஞானத்தை நமக்கு விளக்குகின்றார். நீ வந்து யாரையும் கொல்லல. இந்த உடல் வந்து அழியக்கூடிய ஒன்று, அதுதான் அழிக்கப்படுகின்றது. ஆனால் அதுல இருக்கக்கூடிய ஆத்மா தான் செய்த அந்த புண்ணிய கர்மங்களின் பலனாக அடுத்த இதுல போகுது அப்படின்றத நம்ம சொல்றார். அடுத்து உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய்யணும் அப்படின்றத சொல்றார். அது வந்து 31வது ஸ்லோகத்துல இருந்து 37வது ஸ்லோகம். நிஷ்காம கர்ம யோகம், எதையும் எதிர்பார்க்காம, பலன்களை எதிர்பார்க்காம உன்னுடைய கடமை செய்யணும். உன்னுடைய கடமையை செய்ய மட்டுமே உனக்கு உரிமை இருக்கின்றது. அதில் வரக்கூடிய விளைவுகள்ல பற்று இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றார். நிஷ்காம கர்மத்தை பத்தி 38வது ஸ்லோகத்துல இருந்து 53வது ஸ்லோகம் வரைக்கும் விளக்குகின்றார். கடைசியா வந்து இந்த விடுதலை பெற்ற அந்த ஆத்மாவுடைய பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றது 54ல இருந்து 72 வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. அஜாத்விதியோத்யாயः சாங்கிய யோகः. ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி இந்த 2வது ஸ்லோகம்? முதல்ல பகவான் வந்து பேச ஆரம்பிக்கிறார். லைன்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெரியுது. படிக்கிறீங்களா? ஸ்ரீ பகவான் வாச குதஸ்வா கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்யேஷ்டமஸ்வர் யகீர்த்தி கர அர்ஜுனா. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இல்ல அது நம்ம இது பண்ணிக்கலாம், நம்ம வாசிக்கலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதருமை அர்ஜுனா, உன்னிடம் இது போன்ற கலங்கங்கள் எங்கிருந்து வந்தன? கஷ்மலமிதம், இந்த கலங்கங்கள்லாம் எங்க இருந்து வந்துச்சு? ஏன்னா சத்திரியர்களுக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த தர்மத்தை தான் நீ பண்ணணும். இது நம்ம அடுத்தடுத்த 4வது சாப்டர்ல பார்க்க போறோம். சோ அவங்க எப்படி இந்த சமூகத்தை எடுத்து செல்லணும்ன்ற அந்த ஞானம் வந்து பரம்பரையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி நான் மத்தவங்களை கொல்றேன் அப்படின்ற அந்த மாதிரியான கலங்கங்கள் உனக்கு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்றத கேட்கிறார். சோ வாழ்வோட மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. எப்ப நீ சொல்ற? அதுவும் 2 பேரும் நல்ல சண்டை போடுறதுக்காக வந்தாச்சு, இந்த நேரத்துல வந்து இந்த மாதிரி சண்டை போட மாட்டேன்னு சொல்ற இல்லையா? அது வந்து ஒரு பெரிய கலங்கம் அப்படின்னு சொல்ற. சோ இத உன்னை மேலுலகத்துக்கும் கொண்டு செல்வதில்லை, மாறாக அவமானத்தை கொடுக்கும். நீ எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி, இந்த நேரத்துல நீ வந்து சண்டை போட மாட்டேன்னு புறமுதுகிட்டு ஓடுனா உன்னை எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? வந்து ஒரு வீரன் அல்ல, கோழை அப்படின்னு உன்னதான் வந்து சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஏச்சு வாங்குறதுக்கு பதிலா நீ வந்து மாண்டு விடலாம் அப்படின்றத சொல்றாரு. இது வந்து உனக்கு அவமானத்தையே வந்து கொண்டு சேர்க்கும் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். 7வது ஸ்லோகம் மிக முக்கியமான ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. माताजी हरे कृष्ण। वासिका माताजी। वासिका माताजी। हरे कृष्ण। दोषो बहद स्वभाव है, पृच्छामि त्वां धर्म सम्मूढसेता है, यच्छ्रेयस्व निश्चितं ब्रूहि तन्मे, विश्यस्तेहं साधिमां त्वां प्रपन्नम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது. ஏன்னா பகவான் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து பகவான் இடத்துல சரணடைந்து விடுகின்றார். ஒரு சீடனாக அவர் சரணடைகிறார். இப்ப சோ எப்ப நமக்கு வந்து கன்ஃபியூஷனா இருக்கோ அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்ம ஒரு ஒரு நமக்கு முன்னாடி இருக்க மென்டர்னு சொல்லுவோம். நம்ம லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த அனுபவத்தை பெற்றவர்கள் இடத்துல வந்து நம்ம கரெக்டான ஒருத்தர்கிட்ட வந்து அந்த ஆலோசனை கேட்கணும். அப்பதான் நம்ம வந்து முன்னேறி செல்ல முடியும். யாருக்கிட்ட ஆலோசனை கேட்கிறோன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்றார், இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். அவர் சொல்றாரு இல்லையா, நீ ஒரு சத்திரேன்னு உன்கிட்ட எப்படி இந்த கலங்கங்கள் வந்துச்சுன்னு சொன்ன உடனே அதை சொல்றாரு. ஏன்னா எப்படி வந்து ஒரு பூ எடுத்தோன்னா அதுக்கு மனம் இருக்கின்றதோ, நறுமணம் இருக்கின்றதோ, அது போல நீ சத்திரேன்னா நீ அந்த கடமை செய்யணும். நீ அது இல்லைன்னா அது ஒரு பெரிய கலங்கம் போது இங்க அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன்.
சத்திரனா இருந்து நான் செய்ய வேண்டியதெல்லாம் நான் இழந்துட்டேன். என் நிலையில் இந்த சமயத்துல எனக்கு எது நல்லது எது கெட்டது நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவாயாக. நான் உங்ககிட்ட சரண்டரான ஒரு சீடன். சோ எனக்கு சரியான விஷயத்த நீங்க வந்து எனக்கு அருள் கூர்ந்து அறிவுரை கூறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் வந்து சரணடைகின்றார். இதுவரைக்கும் அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் இருந்த அந்த உறவு வந்து டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஒரு நண்பனாக இருந்தார், அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய தங்கையின் கணவனாக இருந்தார். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த குரு சீடனாக இருக்கின்றார். அப்போதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு உண்மையான அந்த ஞானத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கொடுக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ எப்போ அவர் சரணடைந்து விட்டாரோ அப்ப பகவான் கிருஷ்ணர் அவருக்கு உண்மையான ஞானத்தை வழங்குகின்றார். இது வந்து இந்த சரணடைகிற நம்ம வரப்போற இதுல வந்து கிளாஸ் ஃப்ரீயா கொஞ்சம் நிறைய டைம் கிடைக்கும் போது இந்த சரணடைறத பத்தி பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா கஜேந்திர மோட்சம் சரணடைறத பத்தி ஒரு செப்பரேட் இதே இருக்கு. எப்படி சரணடையணும், யாரிடத்தில் சரணடையணும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கஜேந்திரன் பகவானை வந்து ஆதி மூலமே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுது. அது கூப்பிட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா பகவான் அங்க இருந்து வைகுண்டத்துல இருந்து பறந்து வராரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம எப்ப அவரிடத்துல சரணடைகின்றோம், அவர் மட்டும்தான் வேற யாரும் இல்லை அப்படின்னு நினைத்து அவரிடத்துல மட்டுமே சரணடையும் போது பகவான் நமக்கு வந்து அருள் புரிகின்றான்னு பார்ப்போம். இது வந்து ரொம்ப விசேஷமான இந்த கதைகள். இதை நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் பகவானிடத்தில் உண்மையாக சரணடைகின்றார். பகவான் கிருஷ்ணர் வந்து நிதானத்தோட அர்ஜுனனை வந்து அணுகுகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அது எப்படி நிதானத்தோட அணுகுகின்றார் அப்படின்னாக்கா, எப்ப அவன் வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்றாரோ அதுக்கு பகவான் இங்க நம்மளுடைய வாழ்வியல் பாடம் என்ன இங்கன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு கஷ்டமான விஷயத்துக்கும் உடனே நம்ம அதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணக்கூடாது, பட் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு பார்க்கணும். பகவான் தான் தூதரா போய் எல்லாத்தையும் ட்ரை பண்ணாரு, ஆனா முடியல. அப்போ சண்டை வந்தாச்சு. இந்த சமயத்துல அர்ஜுனன் கடைசி நேரத்துல வந்து சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது ஒரு பெரிய, அது நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், அந்த இடத்துல வேற மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணிருப்போம். அதான் பகவான் என்ன பண்றாரு, பொறுமையா அவருக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி அவருக்கு ஸ்பேஸ் கொடுத்து அவருக்கு புரிய வச்சு அதை திருப்பி முன்னெடுத்து எது சரியோ அதை வந்து முன்னெடுத்து செல்ல சொல்றாரு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு இங்கன்னு பாத்தீங்கன்னா, 3 ரூபங்கள்ல வந்து பகவானுடைய அந்த பூரண உண்மையை வந்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த செகண்ட் சாப்டர்ல எல்லாமே சுருக்கம், கீதையின் உட்பொருட் சுருக்கம், சம்மரி மாதிரி தான் இருக்கும். அடுத்தடுத்த சாப்டர்ல நம்ம டீட்டெயிலா படிப்போம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானை 3 ரூபங்கள்ல நம்ம வழிபடுகின்றோம். பிரம்மன், பரமாத்மா அண்ட் பகவான். பிரம்மன் இந்த பிரபஞ்சத்துல இருக்க அனைத்துமே வந்து பகவானுடைய ரூபம் நம்ம பார்க்கிறோம். அடுத்தடுத்த சாப்டர்ல நம்ம டீட்டெயிலா படிப்போம். பாகவதத்துல இன்னும் ரொம்ப தெளிவா இருக்கு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்ரிடே மார்னிங் 6 to 8 வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பாகவதம் கிளாஸ் போயிட்டு இருக்கு. எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குது அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அதுல ஜாயின் பண்ணுங்க. நிறைய பக்தர்கள் நம்ம தமிழ் ஒரு லாங்குவேஜும் டிஃப்ரெண்ட் டைம்ல போயிட்டு இருக்கு. நமக்கு தமிழ்ல வந்து காலையில பாகவதம் வந்து 6 to 8 இருக்கு. இங்கிலீஷ் வந்து டெம்பிளோட ஐடியில இருக்கு 8 to 9 இருக்கு. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா தினமும் பாகவதத்தோட ஒரு ஸ்லோகம் எடுத்து வாசிக்கிறாங்க. சோ நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு ஜாயின் பண்ணுங்க. மார்னிங் 4:30க்கு நம்மளோட மங்களாத்தி இருக்கு. எப்ப உங்களால முடியுதோ எந்திரிச்சு நீங்க ஆன்லைன்ல தான் நம்ம வந்து பகவானோட தரிசனம் எடுத்துக்கணும். அந்த நாள் முழுவதும் வந்து திவ்யமாக இருக்கும் நமக்கு. இப்ப இவ்வளவு நாள் நமக்கு இந்த பிளாட்ஃபார்ம் கிடைக்கல, இப்ப கிடைச்சிருக்கு. சோ பக்தர்களோட அசோசியேஷன். சோ டைம் இருந்ததுன்னா நீங்க ஜாயின் பண்ணுங்க. ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அந்த பூரணத்துவத்தை, முழுமையான தத்துவத்தை நமக்கு வந்து 3 ரூபங்கள்ல வெளிப்படுத்துகின்றார். பிரம்மன், படைக்கப்பட்ட அனைத்தும். பரமாத்மா, ஒரு உயிருள்ள உயிரற்ற எல்லாத்துக்குள்ளேயும் பகவான் இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஷிரோதகசாயி விஷ்ணுவாக 4 கை ரூபத்தில் நின்ற கோலத்தில் பகவான் எல்லோருடைய இதயத்திலுமே வந்து பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார். சாக்ஷாத் பகவான், முழுமுதற் கடவுள். இந்த 3 ரூபத்துல பகவான் இருக்கார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இன்னையோட வாழ்வியல் பாடம் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து ஆத்மா, பரமாத்மா இருக்கு. இப்ப நான் யாரு அப்படின்னு கேட்டா நான் உடனே நான் வந்து டாக்டர் வடிவு நம்ம சொல்லலாம். ஆனா அது வந்து உண்மையான தன்மை அல்ல. நான் ஒரு ஜீவாத்மா. சோ இந்த ஜீவாத்மாக்கு உள்ள இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா பரமாத்மா. நம்ம நிறைய விஷயங்கள் வேணும்னு நினைப்போம். ஆனா சிலது மட்டும்தான் வந்து நமக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு உள்ளர இருக்கக்கூடிய பரமாத்மா வந்து சாங்ஷனிங் அத்தாரிட்டி. சோ எது என்னுடைய குழந்தைக்கு சரியோ அததான் வந்து பகவான் நமக்கு வந்து கொடுக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எல்லார்கிட்டையும் வந்து பரமாத்மா இருக்கார். அப்ப நம்ம ஒரு கோவிலுக்கு போனா எப்படி வந்து
அர்ச்ச விக்கிரகத்துக்கு வந்து மரியாதை செலுத்துறோமோ அது போல ஒவ்வொருத்தரையும் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா ரூபத்துல பார்க்கணும். அப்ப வந்து அன்னெசரியான அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ இல்ல சண்டை சச்சரவுகளோ இருக்காது. அந்த ஈகோ இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வேணா இந்த ஞானம் இல்லாம இருக்கலாம். நம்ம இந்த இதுல கனெக்ட் பண்ணிருக்கிறதுனால நம்ம படிக்கிறோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இந்த ஞானம் இருப்பதுனால நமக்கு முன்னாடி இருக்கவங்களையும் வந்து நம்ம பாத்தீங்கன்னா ரொம்ப மரியாதையோட நடத்துவோம் அப்படின்றத பார்க்கணும். அவங்களுக்குள்ளேயும் வந்து பகவான் இருக்கின்றார். எப்படி கோவில்ல நம்ம மரியாதை செலுத்துறோமோ அது போல நமக்கு நம்ம தவிர்த்து யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லார்கிட்டையும் வந்து மரியாதையோட நடக்கிறதுனால நம்ம வந்து அனாவசியமான சண்டை சச்சரவுகள் ஏற்படாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்ம தத்துவத்தை பகவான் சொல்றார். இங்க நமக்கு வந்து இந்த பிக்சர் கொடுக்கப்பட்டிருக்கு. குழந்தையா இருக்கும்போது எடுத்த சட்டை நமக்கு இப்ப ஒத்து வருதா? வரல. அது போல மாற்றங்கள் இந்த உடல்ல வந்து இத்தனை மாற்றங்கள் இருக்கு. ஆனா இறக்கும் தருவாயில பாத்தீங்கன்னா நம்ம அவங்க போயிட்டாங்கன்னு சொல்றோம். ஆனா அந்த உடல் அங்கதான் இருக்கு. அப்ப எது அங்க இருந்து போயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஜீவாத்மா. சோ ஆத்மா நிலையான ஒன்று. ஆத்மால எந்த ஒரு சேஞ்சஸும் இல்ல. ஆனா இந்த உடல் வந்து அழியக்கூடிய ஒன்று. அந்த உடல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா சிறு வயது, இளமை, முதுமைன்னு கடந்து செல்கின்றது. சோ நீ வந்து இறக்கப்படுகின்றாய் அல்லவா? நீ யாரையுமே கொல்லல. இது வந்து உடல் அழியக்கூடிய ஒரு உடல். சோ இதுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா வந்து நித்தியமான ஒன்று. எப்படி பகவான் பரமாத்மா வந்து நித்தியமானவரோ அவரிடத்துல இருந்து வந்த துகள் அவர் வந்து விபு ஆத்மா, அகண்டவர். ஆனா நம்ம வந்து அணு ஆத்மா. சோ அவர்கிட்ட இருந்து வந்த நம்ம அவரிடத்திலே வந்து எப்படி எட்டர்னலா எப்போதும் ஹாப்பியா இருக்காரு, எப்பவும் இருக்காரு. அது போல ஜீவாத்மா நிரந்தரமான ஒன்று. நீ யாரையும் கொல்லல, நீ இறக்கப்பட வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்றத சொல்றார் பகவான். இங்க அந்த ஆத்மாவுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மாவை எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்க முடியாது, அதை நெருப்புலால எரிக்க முடியாது, நீர்ல நனைக்க முடியாது, வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாது. இதெல்லாம் ஆத்மாவுடைய அந்த பண்புகள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். நம்மளுடைய அந்த ஹேர்ல டிப் இருக்கு இல்லையா, அதை வந்து 10,000 முறை டிவைட் பண்ணா என்ன ஒரு சைஸ் கிடைக்குமோ அதுதான் வந்து ஆத்மாவோட சைஸ். அப்போ அது வந்து நமக்கு வந்து இன்விசிபிள் ஆயிடும், நமக்கு தெரியாத ஒன்றா மாறிவிடும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுதான் வந்து ஆத்மாவோட சைஸ். ஸோ நீ வந்து சண்டை போடாம போயிட்ட அப்படின்னாக்கா உன்னுடைய எதிரிகள்லாம் என்ன சொல்லுவாங்க? இவன் வந்து ஒரு புறமுதுகிட்டு ஓடிட்டான் அப்படின்றத சொல்லுவாங்க. அது வந்து உனக்கு ரொம்ப துன்பம் தர வேண்டியது. அதற்கு பதிலா நம்ம வந்து இறந்தே விடலாம். ஸோ நீ வந்து உன்னுடைய சத்திரிய தர்மம் அதை நீ செய்யணும் அப்படின்னு சொல்றார். ஸோ அடுத்தது இன்பமின்மைன்னு சொல்றாரு இல்லையா, அதுக்கு இங்க வந்து ஆன்சர் பண்றாங்க. ஸோ ஒரு போர்க்களத்துல மாவீரன் இறந்து விட்டால் அது தர்மப்படி அவன் சொர்க்கலோகத்தை அடைகின்றான். அவன் வெற்றி பெற்றான்னா அந்த ராஜ்யத்தை பரிபாலனம் செய்கின்றான். அதனால இன்பமின்மைன்ற பேச்சுக்கு இடமே கிடையாது, நீ சண்டை போடணும்ன்றார் பகவான். அது போல ஆத்ம ஞானத்தை பெற்று நீ வந்து பக்தியோட உன்னோட கடமை செய்யும் போது அதுல இழப்போ அல்லது குறைவோ ஏதும் இல்லை அப்படின்றத சொல்றார். இதுல சின்னதா ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் அது ஒரு பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். சோ உன்னுடைய கடமையை செய்ய மட்டுமே உனக்கு ஆஹ் ஆஹ் அதிகாரம் இருக்குன்றார். சோ உன் கடமையை எப்படி செய்யணும் அப்படின்னாக்கா ஒரு முறை நம்ம முடிவு பண்ணிட்டோம்னாக்கா அதுல வந்து ஸ்டேபிளா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்றோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னாக்கா அதுல வந்து உறுதியாக இருக்கணும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே. குருவம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. உறுதியானவன், ஸ்திர பிரஜன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் வந்து தன்னுடைய குறிக்கோள் ஒண்ணு பிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அதுலயே இருப்பாங்க. இது நம்மளுடைய வாழ்வியல் பாடம். ஸோ நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதை நம்ம ஒரு எய்ம் நம்ம பிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதுல நிலைப்பாடாக இருக்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அடுத்து சொல்றார் பகவான், உன்னுடைய கடமை செய்யறதுக்கு மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு. பாவமின்மைன்னு சொல்றாரு இல்லையா, அதுக்காக. சோ அதோட பலன்ல வந்து உனக்கு பற்று இருக்கக்கூடாது, அதுல அதிகாரம் கிடையாது. சோ உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. நீ இந்த ஏதாவது காரணம் சொல்லிட்டு நீ அதுல இருந்து எஸ்கேப்பே ஆக முடியாது அப்படின்றார் பகவான் கிருஷ்ணர். ஏன்னா நீ சத்திரியனோட கடமை என்ன? தர்மத்தை நிலைநாட்டணும். சோ அதை நீ செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சோ அப்ப அர்ஜுனன் கேட்கிறாரு அடுத்த கேள்வி. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா கேள்வி பதில் அப்படின்ற மாதிரிதான் போயிட்டே இருக்கும். சோ கேள்வி கேட்கறதுன்றது வந்து மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு பாக்குறோம். அர்ஜுனன் கேட்கின்றார், தெய்வீக உணர்வில் ஒரு நிலையோட இருக்காங்க இல்லையா, அப்ப நீங்க சிறப்பிரச்சனை சொன்னீங்க, உறுதியானவர்கள். அவங்களோட அறிகுறிகள்லாம் எப்படி இருக்கும், அவங்களோட பேச்சு எப்படி இருக்கும், அது போல அவங்கள என்ன மாதிரியான எப்படி வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க, மொழி என்னவாக இருக்கும், எப்படி
அவர்களுடைய நடத்தை இருக்கும்னு கேட்கிறார். அதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய ஸ்தாபகாச்சாரியர் 69 வயதுல நம்மளுடைய கடமைகளையே நம்மளால செய்ய முடியுமான்றது தெரியல இந்த கலிகாலத்துல, இல்லையா? நம்ம நிறைய மெடிசன் டிபெண்டா ஆயிருப்போம். ஆனா அவர் என்ன பண்ணார், தன்னுடைய 69வது வயதில் இந்தியாவில இருந்து அமெரிக்காக்கு ஜலதூதான்ற கப்பல்ல சரக்கு கப்பல் வழியாக கடல் மார்க்கமாக சென்று இந்த ஞானத்தை வந்து கிருஷ்ண பக்தியை வந்து அவர் பரப்பினார் பார்க்கும். என்ன அந்த டிரைவிங் ஃபோர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆன்மீக குரு மேல இருந்த ஒரு பற்று. அவர் எனக்கு கொடுத்த கட்டளை அதை நிறைவேற்றணும், அதுல உறுதியாக இருந்தார் பிரபுபாதர். 2 முறை வந்து அந்த கடல் மார்க்கமாக செல்லும் போது அவருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. இருந்தாலுமே உறுதியாக இருக்கின்றார். அங்க போய் யாருமே தெரியாது. ஒரு பார்க்ல வந்து அவர் வந்து ஸ்டார்ட் பண்றாரு. என்ன ஒரு இது, என்னுடைய குரு எனக்கு வந்து கொடுத்த கட்டளை, அவருடைய ஆசீர்வாதம் இருக்கும், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்னை வழி நடத்துவார் அப்படின்னு ரொம்ப உறுதியாக நின்றார். அதோட எக்ஸாம்பிள் நம்ம பார்த்திருக்கோம். பிரலாத் மகாராஜ். பிரலாத் மகாராஜ் வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, பகவானே வந்து எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் அப்படின்றதுல ரொம்ப ஸ்திரமாக இருந்தார். அதாவது ஹிரண்யகசிபு இருந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபுவோட புகழ் தான் உலகம் முழுவதும் இருந்துச்சாம். இப்ப நம்ம ஒரு விஷயத்த பேசுறோம் அப்படின்னாக்கா அதை பத்தி கேட்டிருப்போம் அல்லது பார்த்திருப்போம், யாராவது ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, அதனாலதான் அந்த விஷயத்த பத்தி தெரியும். ஆனா பிரலாத் மகாராஜர் பிறந்த சமயத்துல உலகமே அண்ட சராசரம் ஃபுல்லா வந்து ஹிரண்யகசிபு வாழ்கன்னு அவனோட புகழ் தான் பாடுது. ஆனா பிரலாத் மகாராஜன் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ நாராயணாய, அவங்க வந்து என்ன பண்றாங்க, பகவானுடைய திருநாமத்தை சொல்லிட்டே இருக்காரு. அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் தான் வந்து முழுமுதற் கடவுள், அவரே பாக்கியசாலி பராக்கிரமசாலின்னு அவருடைய புகழையே சொல்லிட்டு இருக்காரு. அப்ப ஹிரண்யகசிபுக்கு வந்து கோபம் வருது. அவரை எல்லா கஷ்டங்களையும் கொடுத்து பாக்குறார். அசுரர்களை வச்சு கொல்ல பாக்குறார், பாம்போட விஷம் மலை உச்சில இருந்து தூக்கி போடுறார், யானையை வச்சு மிரட்டி பாக்குறார். எல்லாத்தையும் வந்து அவர் என்ன நினைக்கிறார், பகவான் இருக்கார், அவருக்கு பாத்துக்குவார், அவ்வளவுதான். அவ்வளவு ஒரு உறுதி. சோ அப்படி வந்து நம்மளுடைய சரணாகதி இருக்கணும். சோ புருஷோத்தமராக முழுமுதற் கடவுள் கூறினார், எப்போது ஒருவன் தனது மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையான மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெறுகின்றான். அது என்ன தன்னில் திருப்தி அடைகின்றான், நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதுல சந்தோஷமாக இருக்குது. வாழ்வியல் பாடம் அகெயின். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன என்ன நிலையில நம்ம இருக்கோமோ, என்ன கிடைச்சிருக்கோ அதை வந்து சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிக்கிறது. அதை தாண்டி நம்ம அடுத்து நம்ம ட்ரை பண்றோம் அப்படின்னாக்கா வேற ஏதோ பின்னாடி வந்து நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவருடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும், எல்லா உணர்ச்சிகளையும் திருப்திப்படுத்தும் அனைத்து விதமான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றார்கள். அவங்களுடைய பேச்சு வந்து பாத்தீங்கன்னா இன்பம் துன்பம் பயம் கோபம் எதுலயும் வந்து அவங்க வந்து பாதிக்கப்பட மாட்டார்கள். எப்பவும் ஒரே மாதிரியா தான் இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது உச்சத்துக்கே போறது, கஷ்டப்படும் போது அப்படியே டிப்ரெஷன்ல போறது இல்ல, எல்லாத்தையும் ஒரே மாதிரியான. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் வந்து துக்காலயம் சாஸ்வதம், இந்த உலகமே கிருஷ்ணரே சொல்றாரு. சோ இதெல்லாம் நிலையற்ற ஒன்றுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க எப்படி இருக்காங்க, எப்ப அந்த பௌதீகமான கலங்கங்கள் அவங்கள சூழும் போது எப்படி ஆமை வந்து தன்னுடைய ஓட்டுக்குள்ள வந்து உள்ள போய் ஒளிஞ்சுக்கும், அது போல தன்னுடைய தன்னுடைய புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அவங்க எப்படி நடந்து கொள்கின்றார்கள், பௌதீக ஆசைகள்ல இருந்து விடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்துறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து புலநோக்கு எப்படி நம்ம வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றதுக்கு ஒரு ஃப்ளோ சார்ட்டிங். சோ நம்ம புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளே அறியாம ஒரு ஆடு போகுது, நம்மளே அறியாம ஒரு 10 தடவை அந்த ஆடே பாக்கணும்னா, எங்கேயாவது நம்ம கடைக்கு போறோம்னா அந்த ஆடு இல்ல ப்ராடக்டை தான் நம்ம எடுப்போம். சோ நம்மளுடைய அந்த புலன்கள் மூலமாக விஷயங்கள் நமக்கு உள்ளார போகுது. அதனால நம்மையே அறியாம அது மேல ஒரு ஆசை வருது. அந்த ஆசை வந்து பாத்தீங்கன்னா பற்றா மாறுகின்றது. அந்த பற்றுதல் வந்து ஒரு காமம்னா அதை அடைஞ்சே தீரணும் அப்படின்ற மாதிரி மாறிடுது. அந்த அதுல இருந்து நம்ம அடைய முடியல அப்படின்னாக்கா அந்த காமம் என்னவா மாறுது அப்படின்னாக்கா ஒரு பெரிய கோபம். அதை அடைய முடியல அப்படின்னாக்கா நமக்கு கோபம் வருது. அந்த கோபத்தால நாம் வந்து பூரண மயக்க நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். நம்முடைய நினைவு நிலை குழம்புகின்றது. எது சரி எது தப்புன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. கடைசியில நம்ம என்ன பண்றோம், அந்த அறிவு இழந்த நிலையில் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வந்து வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு சின்ன கதையோட சொல்லி ஐ திங்க் இதான் கடைசியோடதுன்னு நினைக்கிறேன். ஒரு தந்தை வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து ஒரு கார் வாங்குறாரு. அந்த கார் எப்படி வாங்கினாருன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி சொல்லி இருக்கிறதுலயே ஹை குவாலிட்டி ஹை ஹெண்டட் இதுதான் வாங்குறாரு, ஹை ஹேண்டட்.
அந்த புலன்களின் கவர்ச்சி மூலமாக அந்த பொருள் மீது அவருக்கு பற்று ஏற்பட்டு அந்த பற்றின் காரணமாக அவருக்கு பெரிய காமம், அதை வாங்கியே தீரணும், அதுக்காக நிறைய உழைப்பெடுக்கிறார், நிறைய ப்ராஜெக்ட் எடுக்கிறார், இரவு பகலாக உழைத்து அந்த பொருளை வாங்குறார். வாங்கி வீட்டு முன்னாடி நிறுத்திடுறாரு. எப்பவும் காலையில எந்திரிச்ச உடனே அதை போய் கிளீன் பண்றதுதான் அவருக்கு வேலை. அந்த மாதிரி அது மேல அதீதமான பற்று. தன்னுடைய குழந்தை 5 வயது குழந்தை என்ன பண்ணுது, அந்த கார்ல கிறுக்கிடுது. கிறுக்குன உடனே அவர் கோவம் வந்து என்ன பண்றாரு, அவர் என்ன பண்றாருன்னு அவருக்கே தெரியல. அந்த கோபத்தின் காரணமாக ஒரு மயக்க நிலையில் தள்ளப்பட்டு தான் என்ன செய்கின்றோம்ன்ற ஒரு நினைவே இல்லாமல் அங்க என்ன கிடைச்சிருக்கோ அதை எடுத்து என்ன பண்றாரு, அந்த குழந்தையோட கைய அடிச்சிடுறாரு. எந்த கையில குழந்தை கிறுக்குச்சோ அதுல பாத்தீங்கன்னா கடைசியில அந்த குழந்தை கதறுது. அது கூட அந்த அவரோட காதுல விழவே இல்லை. அவ்வளவு ஒரு வெறித்தனமான பற்று அந்த கார் மேல. ஒரு ஜடா அது மேல அவ்வளவு பெற்று தன்னுடைய குழந்தை கதறது கூட அவருக்கு தெரியல. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த குழந்தை கையெல்லாம் அந்த போன்ஸ் எல்லாம் உடைஞ்சு பிராக்சர் ஆகி குழந்தை கதறது அப்பவும் தெரியல. அப்போ அங்க அவர் வீழ்ச்சி அடைகின்றார். அதுல அந்த குழந்தை வந்து என்ன கிறுக்கிருக்கு அப்படின்னாக்கா, ஐ லவ் பப்பா அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை வந்து எழுதியிருக்கும். அத அந்த தந்தை மேல இருக்கிற அந்த அதீதமான பற்று கூட வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு புரியல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இதுதான் வந்து நம்மளுடைய வீழ்ச்சி நிலை. சோ நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்து மேலயும் நம்ம அதீதமான பற்று இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதோட அந்த மூலம் எங்கன்னு பாத்தீங்கன்னா புலன்கள். சோ அந்த புலன்களை சரியான விஷயத்துல நம்ம யூஸ் பண்ணல அப்படின்னாக்கா நாம் வீழ்ச்சி அடைவோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். புலனுகர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களையும் துறந்தவனும், ஆசைகள் இல்லாதவனும், உரிமையாளன் என்னும் எல்லா உணர்வுகளை துறந்திருப்பவனும், அகங்காரம் இல்லாதவனுமான ஒருவனே உண்மையான அமைதியை அடைய முடியும். இந்த புலனுகர்ச்சிக்கு தேவையான விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் துறந்து ஆஹ் அதாவது நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு நம்ம சந்தோஷப்படணும். அதீதமா எதையும் நம்ம இது பண்ணக்கூடாது. அது போல நான் பண்றேன் அந்த அகங்காரம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு அந்த அமைதி வந்து கிடைக்காது. இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழிவகுக்கும். இதனை அடைந்த மனிதன் குழப்பம் அடைவதில்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த தன்னுணர்வு இருக்கு. நான் ஒரு ஜீவாத்மா, என்னுடைய தன்மை என்ன அப்படின்னாக்கா பகவானுக்கு சேவை செய்வது, அவரை போலவே எல்லாத்தையும் அனுபவிக்கணும்ன்ற ஒரு ஆசை ஏற்பட்டதுனால நமக்குன்னு ஒரு ஜெயில ரெடி பண்ணி பகவான் இங்க அமைச்சிருக்காரு. ஓகே, நீ ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற்றிட்டு திருப்பி என்கிட்ட வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி அவர் கூப்பிட்டுக்கிறார் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஆன்மீக குரு, பக்தர்களோட சத்சங்கம், அதன் மூலமாக நம்ம கனெக்ட் ஆகி பகவான் இடத்துல போறதுக்கு நம்ம ட்ரை பண்றோம். இதையெல்லாம் புரிந்த ஞானம் உள்ளவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பௌதீக பந்தத்துல அதிகமாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஒரு தெளிவு இருக்கும். சோ அதனால இந்த நிலையை தனது மரண தருவாயில் அடைபவனும் கூட இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைகின்றான். அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மத்தின் பலனாக இந்த ஞானத்தை கடைசி நிமிஷத்துல தெரிந்து கொண்டவனும் பகவானோட ஞாபகத்துல இருக்கிறவனும் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய திருநாட்டை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஓம் தத்சத் ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சௌவாதே சாங்கிய யோக நாம விதியோத்யாயः. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இரக்கம் அவர் சொன்னார் இல்லையா, அதுக்கு வந்து பகவான் ஆன்சர் பண்றாங்க. நீ வந்து யாரையும் கொல்லல, இது வந்து உடல், இது அழியக்கூடிய ஒன்று, ஆத்மா வந்து அழிவற்றது அப்படின்ற இன்பமின்மை அந்த பேச்சைக்கே இடம் இல்ல. இறந்துட்டா நீ சொர்க்கம் போவ, வெற்றி அடைந்தால் இந்த ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணலாம். சோ அங்க இன்பமே இருக்கு. பாவச்செயல் உன்னுடைய கடமையை சேர்ந்ததுல பாவம் கிடையாது. ஆனா அந்த கடமையை எப்படி செய்யணும், அதோட பலனை எதிர்பார்த்து அல்ல. இது எனக்கு விதிக்கப்பட்ட கடமை, அந்த கடமையில பற்று இல்லாமல் நம்ம செய்யணும். குடும்ப பாரம்பரியம் கெட்டொழியும்ன்றத பேச்சுக்கே இடமில்லை. பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். ஆனா இங்க என்ன நடந்துச்சு, மாறாக திரௌபதியோட அந்த வஸ்திராபரணம், அதனால இந்த மாதிரியான வர்ணாசங்கரம் அதர்மம் வந்து தடுத்து அதை நீ சத்திரனாக தர்மத்தை நிலைநாட்ட ஒரு முன்னோடியாக இருக்கணும்ன்றார். இருமனம். சோ இதுக்கு கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. உறுதியோட பகவானுக்கு சேவை செய் அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றார். வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे. हरि हरि हरे कृष्ण. இன்னொரு செஷன்ல ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். புரிஞ்சுதுங்களா இன்னைக்கு எடுத்த கிளாஸ்? ஹரே கிருஷ்ணா. லைன்ல இருக்கீங்களா மாதாஜி பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. அருமையா எடுத்தீங்க ஜி.
Krishna Mataji, thank you Mataji, Hare Krishna. All glories to Srila Prabhupada, Srila Prabhupada. இன்னும் அந்த அந்த கதைகள்லாம் இருக்குங்க மாதாஜி, நாளைக்கு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டா நல்லா பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். நீங்க எனக்கு சாண்டிங் பண்ணீங்கன்னு சொன்னாங்க மாதாஜி, தேங்க்யூ சோ மச். நாளைக்கு நம்ம அந்த இது லிங்க் ஐ மீன் வெப்சைட்டோட இதை ஷேர் பண்றோம், அப்ப யார் வேணாலும் வாசிக்கலாம். வேற ஏதாவது டவுட் இருக்குங்களா என்னோட கிளாஸ்ல? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. இன்னைக்கு புதுசா ஒரு மாதாஜி ஜாயின் பண்ணிருக்காங்க. கிருஷ்ணசாமி பிரபு நேத்து வந்திருந்தாங்களா மாதாஜி? நேத்து வந்திருந்தாங்க. கிருஷ்ணசாமி பிரபுஜி வந்திருந்தாங்க. பார்த்தசாரதி பிரபுஜி அவங்கதான் இன்னைக்கு வரல. சரி பாப்போம். மாலதி மாதாஜி என்னன்னு தெரியல. மாலதி மாதாஜி இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்காங்க இல்லையா? மாலதி மாதாஜி. லலிதா மாதாஜி கோயம்புத்தூர். இன்னைக்குதான் ஜாயின் பண்ணிருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி எங்க இருந்து மாதாஜி ஜாயின் பண்ணிருக்கீங்க? சென்னையா? சென்னை தான் மாதாஜி. ஓகே ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஃபர்ஸ்ட் டைம் அட்டெண்ட் பண்றீங்களா மாதாஜி, இல்ல ஏற்கனவே அட்டெண்ட் பண்ணிருக்கீங்களா கிளாஸ்? இல்ல, லாஸ்ட் இயர் அட்டெண்ட் பண்ணேன். பட் எனக்கு குவிஸ் வந்து நான் அட்டெண்ட் பண்ணாம விட்டுட்டேன். அதனால திரும்ப ஜாயின் பண்ணிருக்கேன். ஓகே ஓகே, நம்ம கண்டினியூஸா நம்ம கூடவே இருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு நம்ம அந்த லிங்க் இத பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். எப்படி அந்த வெப்சைட்ல போயிட்டு ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்றது அதெல்லாம் பாத்துக்கலாம் நாளைக்கு. கிருஷ்ணசாமி பிரபு வந்து பெங்களூர்ல இருந்து கனெக்ட் ஆயிருக்கீங்க, கரெக்ட்டுங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பெங்களூர் பேசிக்க சென்னை தான், டைம் பீங் பெங்களூர்ல செட்டில் ஆயிருக்கேன். ஓகே, நான் இங்க இருந்து கனெக்ட் ஆயிருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே பெங்களூர்லயும் நமக்கு ஹரே டெம்பிள் கிருஷ்ண. பிரபு, இஸ்கான் டெம்பிள் இருக்கு. நீங்க டைம் இருக்கும், போயிட்டு இருக்கேன் வருது. இந்த கோவிந்தா டெம்பிள், ஹெச்டிஆர் லேஅவுட் எல்லாம் போயிட்டு இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? கேள்விகள் இருக்கா? சாரி, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாளைக்கு இது நடக்காம நம்ம வந்து பாத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. கேள்விகள் இல்ல அப்படின்னாக்கா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். நேத்தியோட ரெக்கார்டிங் என்னையோட ரெக்கார்டிங் நான் லிங்க் ஷேர் பண்றேன் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கேள்விகள் இல்ல இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதா. கேள்விகள் இல்ல இல்லையா? அப்ப நான் வைண்ட் அப் பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். நீங்க இல்லைன்னா நமக்கு இந்த செஷன் கிடையாது. சோ எங்களுக்கு நீங்க தான் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புஷ்பா மாதாஜி, ஜானகி ரமன் பிரபு புஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இந்த ரெஜிஸ்டர் பண்ணவங்க லிஸ்ட் தருவீங்களா? மாதாஜி நீங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கீங்களா மாதாஜி? சோ அதுல இருந்து அப்படியே பார்த்து நம்ம கால் பண்ணிக்க முடியாதா? அதுல இல்லையே மாதாஜி, பேரெல்லாம் இல்ல, யார் ரெஜிஸ்டர் பண்ணாங்க? ஓகே ஓகே மாதாஜி. ஐ திங்க் சரி, நாளைக்கு நான் அதை சார்ட் அவுட் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்ககிட்ட இருந்தா அனுப்பி வைங்க மாதாஜி, நான் கால் லிஸ்ட் என்கிட்ட இல்லைங்க மாதாஜி. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து தான் எடுக்கணும். நீங்க அந்த குரூப்ல இருக்கீங்க, அவர் ஆட் பண்ணிட்டாரு. சிவனா பிரபுஜி குரூப்ல இல்ல. இந்த கீதா மகாத்மியம் தான் இருக்கு. இல்ல, ஜூன் குரூப்ல இருக்கீங்க. நீங்க இன்னொரு தடவை பாருங்க, ஜூன் குரூப்ல இருக்கீங்க. நான் இருக்கேன் மாதாஜி. அந்த ரெஜிஸ்டர் பண்ணவங்க பேர் இல்ல. பேர் இல்ல நம்ம கிட்ட, அது நம்ம கிட்ட கிடைக்கல. அவங்களோட நம்பர் தான் இருக்கு. நம்ம வேணா நம்பருக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். நம்பர் கொடுங்க, நம்பர் கொடுங்க. நம்பர் அந்த இதுல இருக்கு, வாட்ஸ்அப் குரூப்லயே இருக்கு. அதுல இருந்து நமக்கு கால் பண்ணணும். செப்பரேட்டா என்கிட்டயும் லிஸ்ட் இல்ல, நம்ம அதை எடுக்கணும் மாதாஜி. நாளைக்கு பாப்போம் எப்படி பண்றது. நாளைக்கு எனக்கு போஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. தேங்க்யூ சோ மச் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் வைண்ட் அப். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபு.